ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கடைசி விவசாயி. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கோழி பண்ணையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கோழி சரியாக 6வது நாள் ஆகுது. என்ன பண்ணணும் அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அது கூட இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாம் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். கோழி பண்ணையை பற்றி மட்டும் இல்லாமல் பட்டுப்புழு வளர்ப்பு எப்படி, காளான் வளர்ப்பு எப்படி, லோன் வாங்குறது, கவர்மெண்ட்லேருந்து எப்படி இலவச மரக்கன்று வாங்குறது, இது மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி எல்லாத்தையுமே ப்ரூடிங் ரவுண்டில் ஃபுல்லாமே சேர்த்து வச்சுருந்தோம். அது போன லாஸ்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். டே 4ல் டே 5ல் இருக்கும். பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் பாருங்கள். அதை இப்போ என்ன பண்ணோம், எக்ஸ்டெண்ட் பண்ணி ஃபுல்லாக விட்டுட்டு ஃபீடும் தண்ணியும் ஃபுல்லாக கொடுத்தோம். நம்ம கோழிங்களுக்கு நேற்றே பார்க்கும்போது லைட்டாக சளி, அதுவும் இல்லாமல் கொஞ்சம் கழிச்சல், அதாவது வயிற்றுப்போக்கு போகிற மாதிரி நிறைய இருந்தது. அதை நோட்டீஸ் பண்ணணும். அதனால் சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா, பனை வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதை 2 கிலோ வாங்கி 200 லிட்டர் தண்ணியில் 2 கிலோ பனை வெல்லத்தை நல்லா காய்ச்சி 200 லிட்டர் தண்ணியில் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி நம்ம கோழிங்களுக்கு வச்சோம். அது குடித்தோடனே ஈவினிங் பார்க்கும்போதே மேக்ஸிமம் கொஞ்சம் நல்லா இருந்தது. கோழிங்க கழியிறது நிறுத்தினா கொஞ்சம் லைட்டாக, அதாவது 10ல் ஒரு 2 கோழி கழியிறது நிறுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கோழி கொஞ்சம் நல்லா ஹைஜீனிக்காக பார்க்குறதுக்கு கொஞ்சம் தெளிவான மாதிரி இருந்தது. அதாவது கீழே ஈரமாகவோ இல்லை தண்ணி கொஞ்சம் சரியில்லைன்னா மேக்ஸிமம் நம்ம கோழிங்களுக்கு கழிச்சல் நோய் வரும். கீழே ஈரமாக இருந்தால் சளி நோய் வரும், சளி பிடிக்கும். கோழி சளி பிடிச்சுன்னா கண்டிப்பாக ஃபீட் திங்காது, வெயிட் குறையும். இன்றைக்கி 5வது நாள் முடிஞ்சு 6வது நாள். இன்றைக்கி மேக்ஸிமம் ஒரு 1.5 மூட்டை ஃபீடுக்கு மார்னிங்கும் ஈவினிங்கும் சேர்த்து 1.5 மூட்டை, அதாவது 60 கிலோ ப்ளஸ் 30 கிலோ. இன்றைக்கி மட்டும் 90 கிலோ ஃபீட் சாப்பிடுது. நேற்று சரியாக சாப்பிடல. இன்றைக்கி நம்ம வெள்ளை தண்ணி வச்சோடனே ஃபீட் நல்லாமே கன்சியூம் பண்ணிச்சு. அதாவது மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் பண்ணைத்து வச்சுருக்கவங்க எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது கோழி பண்ணை வச்சுருக்கவங்க, வாத்து பண்ணை வச்சுருக்கவங்க, நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கவங்க எல்லாத்துக்கும், அதாவது கழியுது, அதாவது நம்ம கோழி நல்லா ரொம்ப கழியுது அப்படின்னா பனை வெல்லத்தை ஃபுல்லாமே நல்லா கரைச்சலாக்கி அதை கொடுங்க. மார்னிங்கும் ஈவினிங்கும் நல்லா க்யூர் ஆகிட்டு உடனே. இதை என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். இது ஒர்க் அவுட் ஆகுது. மேக்ஸிமம் எந்த விதமான சேஞ்சஸும் பண்ணல. இந்த பனை வெல்லம் கலந்து கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் ஃபீட் டிங்கரை சேஞ்ச் பண்ணியிருந்தது போன வீடியோவில் சேஞ்ச் பண்ணிட்டோம். டே 5ல் சேஞ்ச் பண்ணிட்டோம். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோன்னா, திரும்பவும் அந்த வெள்ளை டப்பா எடுத்து கழுவிட்டு திரும்ப தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம். மார்னிங் ஒன்ஸ், ஈவினிங் 1 டைம் இந்த தண்ணி டப்பா மட்டும் வைக்கணும். அதே மாதிரி ஃபீடு மார்னிங்கும் ஈவினிங்கும் ஃபீடு போடணும். அதுவும் இல்லாமல் ஆட்டோ டிங்கர் பார்த்தீங்களா, அது மார்னிங் ஈவினிங்கும் 2 டைம்ஸ் நல்லா கழுவணும். அப்போ தான் அதில் பாசம் பிடிக்காது, சளி பிடிக்காது கோழிங்களுக்கு. கீழே நிறைய தேங்காய் நார் ஃபுல்லாமே ஈரமான மாதிரி இருக்குது. நாளைக்கு இந்த பிளேஸ்லேருந்து அடுத்த பிளேஸுக்கு மாற்றணும். அது எப்படி மாற்றணும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் ஒன்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அது கூட இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இலவச மரக்கன்று எப்படி வாங்குறது கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்து மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.